هنشوف الإثارة والمتعة في فيديو جديد، وناس كسرت الحظر والشرطة بتعاقبهم، واتفرج على الحلاوة. عجبتك؟ اشترك في القناة، فعل الجرس، وانتظر كل جديد. ஏப்பா 3 பேர் வர்றீங்க? மாஸ்க்குங்க மாஸ்க் இல்லைன்னா என்ன நடக்கும் தெரியுமா? கேமராவோட பார்க்க முடியல, இன்னைக்கு பாட்டு தாண்டி பழக்கம் இல்லையே. பொதுமக்களுக்கு திருப்பூர் மாவட்ட காவல்துறையின் ஒரு அன்பான வேண்டுகோள். இப்போ நீங்கள் பார்த்தது இந்த பசங்க வெளியில் சுற்றிட்டு இருந்தாங்க. நாங்கள் டியூட்டி பார்க்குற போலீஸ் அவங்கள நிப்பாட்டி மாஸ்க் இல்லாமல் வந்தவங்கள நிறுத்தி எங்கே வரீங்கன்னு கேட்டோம். மாஸ்க் இல்லை, வெளியில் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. பட் மாஸ்கோட ரியல் உங்களுக்கு அதோட அருமை தெரியணும்னா வாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த ஆம்புலன்ஸில் ஏற்றினோம். ஆம்புலன்ஸ்குள்ளே கொரோனா பேஷண்ட் இருக்காங்க அப்படின்னோடனே அந்த பசங்களுக்கு அவங்க உயிர் மீது இருந்த பயம் அப்போ தான் தெரிஞ்சது. ஒரு கொரோனா அப்படின்னா நம்ம உயிரை கொல்லும், பக்கத்தில் போகக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் அந்த உள்ள கொரோனா பேஷண்ட்டை பார்க்க தான் வந்தது. ஆனால் நீங்கள் வெளியில் சுற்றுறப்போ எந்த யார்கிட்ட கொரோனா இருக்குன்னு தெரியாது. எல்லா طبعا احنا الحمد لله بنفهم هندي كويس جدا. عرفنا التعليمات اللي قالتها الضابط الهندي: خليك في البيت والتزم بالحظر.